ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வரக்கொத்தமல்லி ரசம் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து 1 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு 5-6 பல் பூண்டு. கொத்தமல்லி ரசங்கிறதுனால கொத்தமல்லி வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, தூப்பருப்பு 1 ஸ்பூன், ஒரு குட்டி தக்காளி 1 தக்காளி, 2 வரமிளகா, லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் எடுத்துக்கோங்க, அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் ரசம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பின்பு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 2 வரமிளகாவை குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த தக்காளியில் உள்ள மீதி 2 பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா அந்த எண்ணெயோடு வேகணும். எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடிய டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணணும். புளித்தண்ணி ஒரு லெமன் சைஸ்க்கு வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணியை ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சா ரசமோட டேஸ்ட்டே கிடைக்காது. இப்போ ரசத்தில் வந்து கடைசியில் காயம் கொஞ்சம் உடச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காயப்பொடி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இதை மாதிரி மல்லி ரசம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். க்ரீன் ஹார்ட் கொடுக்க மறந்துடாதீங்க.